கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. கார்த்திக் வந்து தாலி செயின் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் கார்த்திக் வந்து சர்ப்ரைஸாக வந்து ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொல்லி தீபாட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னா தாலி செயின் வந்து கோக்கும்போது மெட்டி வந்து காலில் வந்து போடவே இல்லை. நம்ம மெட்டி வாங்காட்டா என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு மெட்டி வந்து சீக்கிரட்டாக வந்து தீபா கால் சைஸுக்கு ஏற்ற மாதிரியே வந்து வாங்கி சர்ப்ரைஸாக வந்து வீட்டில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. தீபா வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. பட்டுப்புடவை எல்லாம் கட்டியிருக்காங்க. மீனாட்சி வந்து அவங்க ஹஸ்பண்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க. அபிராமி அம்மா வந்து எல்லா வேலையும் வந்து தலையில் தூக்கி போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் தான் இந்த வீட்டில் 3 மருமக வச்சுருக்கேன். ஆனால் ஒருத்தியாவது ஏதாவது வேலை பார்க்குறாளா? எல்லா வேலையும் வந்து நான் தான் வேலை பார்க்குற மாதிரி தெரியுது. நாச்சியார், இப்போ தான் நீ வந்த. நான் வந்து இப்போ தான் நீ வரதையே பார்த்தேன். அப்படி இருக்கும்போது என்னம்மா எல்லா வேலையும் நீ தான் பார்த்தேன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. உங்களுக்கு கொழுப்பா அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல மீனாட்சி, எல்லா மருமகளும் இருக்கும்போது நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சாரி அவருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவன் வரப்போ வருவான், நான் பார்த்து பேசிக்கிறேன். நீ ஆக வேண்டிய வேலையை பாருமா அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர்லாம் வராங்க. அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா, இதான் என்னோட மருமக, இவதான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு வாய் நிறையா வந்து சொல்கிறாங்க. தீபா வந்து மாடியிலேருந்து பார்க்குறாங்க. இவங்கள மாதிரி நம்மளையும் இன்ட்ரோ பண்ணி வச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது சத்தியமாக நீ நினைக்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. நீங்கள் அங்கீகாரம் வேணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்களே வந்து தெரிவிக்கிட்டீங்களே, அப்புறம் என்னங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கீழே போய் பாருங்கள் தீபா, உங்களோட புகழ் என்னன்னு உங்களுக்கே புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மட்டும் மாதம் வந்து கீழே நிற்கிறாங்க. அம்மா நான் ரெடி ஆகிட்டேன். நீயே ரெடி ஆகிட்ட, ஆனால் தீபா ஒன்றும் வரலையேப்பா. அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவா? யார் தீபா? ஒன்றும் புரியலையே. கார்த்தியோட மனைவி தான் தீபாங்கிற மாதிரி அந்த இடத்துல அருணாச்சலம் வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. பார்த்தா தீபா வந்து பார்த்தோன்னே இவங்க பேர் தீபாவா? இவங்க பேர் பல்லவியாச்சே. இவங்க தானே சூப்பராக வந்து பாட்டு பாடுவாங்க. இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே வந்து நல்லபடியாக ஒரு பாட்டு பாடினீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்களா, நீங்கள் வந்து இன்ட்ரோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க தகுதியை வந்து வளர்த்துக்கிட்டாங்கம்மா. திறமை வேணும் திறமை வேணும்னு சொன்னீங்களேம்மா, இதுக்கு மேலே என்ன திறமை வேணும்னு சொல்லி கார்த்தி வந்து அபிராமி அம்மாவை பார்க்குறாங்க. என்னவன் தீபா மாதிரியே பார்க்குறானே, நம்ம தீபாவை ஏற்றுக்கலாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருக்குமோ, அவன் அது மாதிரி தானே யோசிக்கிறான். தீபாலாம் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. சரி யதார்த்தமாக கூட பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி சுமங்கலி பிரார்த்தனை மட்டும் பண்ணுறதில்ல, இன்னொரு பூஜையே வந்து பண்ணுறோம். இன்னொரு பூஜை அது என்ன? தாலி பிரித்து கோக்க போகிறோம். கார்த்திக்கும் தீபாக்கும் கல்யாணம் ஆகி இப்போ தான் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்து நடக்குதா? இவங்க வாழ்க்கையில் சில பல பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தீர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுன்னு ஐஸ்வர்யா வந்து பேசும்போது இவளுக்கு வந்து அறிவே இருக்காது, எந்த நேரத்தில் எதை பேசணும் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து சிரிச்சிடுறாங்க. செம க்யூட்டாக மாசாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஒன்றை தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் அந்த செயின் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாமாமா, இல்லை அந்த செயினை வந்து கட்டும்போது கீழே வந்து போட்டோன்னு வச்சுக்கிங்க அவசரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிச்சயம் ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. இதை வந்து எப்படி இருந்தாலும் மீனாட்சி வந்து கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு கார்த்தி அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த செயினை வந்து திருடலான்னு தான் பார்ப்பாங்க. அந்த செயின் தான் நான் கையோடு இங்கே வந்துட்டேன், ஆனால் ரூமில் இருக்குன்னு நம்ம 2 பேரும் இப்போ பேசுவோம். அவங்க ரூமில் வந்து தேடிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். அண்ணி, ரூம் வந்து கபோர்டில் வந்து அந்த செயின் இருக்குது, எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா? நான் ஃபர்கட் பண்ணிட்டேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அவங்கள திசை திருப்பினே பேசுகிறாங்க. ரூமில் தான் செயின் இருக்கா? அம்மா செயினை வந்து திருடிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மா ராஜேஸ்வரியும் போய் பார்த்தா அங்கே செயின் இல்லை, ஒன்றும் இல்லை. மீனாட்சி பின்னாடியே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன செயின் எடுக்கலான்னு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. கார்த்தி செம்ம நோஸ்கட் கொடுத்தப்பா, இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் கொடுக்கணும் அண்ணி, இவங்கள நம்ம பாட்டமாகவே வச்சுக்கணும். அடுத்தது நம்ம இதுதான் யோசிக்க போகிறோம்னு அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க என்ன யோசிக்கணும் என்ன பிளான் பண்ணணும் நம்ம திங்க் பண்ணிட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துரும்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் கழுத்தில் அவர் கையால் தாலி செயின் வந்து போட போகிறாங்க. நினச்சாலே ஹாப்பியாக இருக்குன்னு தாலி கட்டும்போது ஒரு சாங் வரும்ல, அந்த சாங் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து இவங்களும் வந்து தாலி வந்து போட்டுறாங்க. மெட்டி வந்து பார்க்குறாங்க. கார்த்திக் சார் என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரிலன்னொன்னே பாக்கெட்லேருந்து மெட்டி எடுக்கிறாங்க. மெட்டி வந்து அம்மிக்கல்ல வச்சு அப்படியே வந்து மாட்டி விட்றாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி தாலி வந்து இப்போ தான்ப்பா வச்சுருக்க, குங்குமம் வைப்பா அப்படின்னு சொல்லி குங்குமம் வைக்கிறாங்க. அப்படியே வந்து கொஞ்சோண்டு
மல்லிகைப்பூ எடுத்து அந்த தாலியில் வந்து சென்டரில் 2 பக்கம் வந்து தொங்குற மாதிரி காட்டி சூப்பராக அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருந்தாங்க. இதை பார்த்தோன்னு வந்து தீபாவுக்கு வந்து சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம் நம்ம தீபாவுக்கு அந்த இடத்துல அளவில்லா ஆனந்தமாக வந்து எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் உங்களை நான் இப்போ இத்தனை நாளாக நெஞ்சில் வந்து சுமந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தாலி வந்து சுமக்கிறேன், அதுவும் நீங்கள் கட்டின தாலி. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து நான் யார் என்னன்னு தெரியாமல் நீங்கள் கட்டினீங்க. ஆனால் இப்போ நான் யார் என்ன ஏது எனக்குள்ளே இருக்கிற திறமையை எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ நீங்கள் கட்டியிருக்கீங்க சார் அப்படின்னு நம்ம தீபா வந்து க்யூட்டாக அழகாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மாவுக்கு வந்து என்னதான் தீபாவை மருமலாக ஏற்றுக்கணும்னு தோணினாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோ தான் வந்து தடுக்குது. அவள் பாரு மூஞ்சி வந்து கடுகடுன்னு இருக்கு, கடுகு போட்டால் வெடிச்சிடும் போல இருக்கு. இதுவே நம்ம எதுவும் சொன்னால் தீபாவை பற்றியெல்லாம் பேசினா உனக்கு சாப்பாடே தொண்டையில் இறங்காதான்னு சொல்லி நம்மள வந்து சத்தம் போடுவா. என்னம்மா பண்ணுறது இதுக்கு? அது அவளோட பிரச்சனை. இனிமேட்டு அவகிட்ட நீ பேசுகிறத விட்டுரு. அவளாக வந்து உங்ககிட்ட கேட்டா என்னத்தா நீ அப்படி சொன்னீங்க இன்னைக்கு இப்படி சொன்னீங்கிற மாதிரி கேட்டு அவளை அவமானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, மேடம் மேடம் எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி தீபா கிட்ட ஃபோட்டோலாம் எல்லோரும் எடுக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.